ராமா ராம ராம ஹரே ஹரே. அனைத்து பக்தர்களுக்கும் இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூர் குழாய் சார்பாக அனைவரையும் வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. நம்மளுடைய டேட்டி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளுடைய வணக்கங்களை செலுத்திட்டு நம்ம இந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தை யார் ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பாடட்டுமா? அவசியம் ஆஃபர் பண்ணி கொடுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி பாடுறேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத்த கதாதர ஸ்ரீ வாஷாதி கௌர பக்த விருந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சசூர் மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யா மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மக்யம் ததாதீஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகன ரகுநாதான்விதம் தம் ஜீவம் சாத்வைத்தம் ஷாவதூதம் பரிஜனசஹிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பாதான் ஷஹகன லலிதா ஹே கிருஷ்ண கருணா சிந்து ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச மாதாஜி இன்னொரு தடவை கொஞ்சம் எனக்கு சொல்றீங்களா? ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச ஸ்ரீ விஷாகான் விதாம்ஷ. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்ப தருக்யக்ஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதினாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர த்வேஷ நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரதேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேவதாரிணே தேசதாரிணே பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத்த கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்மளுடைய இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு அமைத்து கொடுத்த இஸ்கான் மேங்களூரு குழாய் கோவிலுடைய பிரசிடென்ட் நாமனிஷ்தாதாஸ் பிரபுஜி நம்மளுடைய குரு. அவங்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுட்டு அவருடைய குருவாகிய குரு மகாராஜ் ஜெயபத்தக சுவாமி மகாராஜ் அவங்களுக்கு இந்த நம்ம நன்றியை தெரிவிச்சுட்டு நம்மளுடைய இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியர் இசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுட்டு நம்ம அவங்களுடைய கருணையோட நம்ம இன்னைக்கான கிளாஸ தொடங்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம்
அத்தியாயம் 10 விபூதி யோகம் பத்தி பார்க்க போறோம். சோ இது வரைக்கும் நீங்க பகவத்கீதால 9 சாப்டர் பார்த்திருப்போம். இந்த மொத்தம் பகவத்கீதால வந்து 18 சாப்டர்கள் இருக்கு. அது ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் எதை பத்தி சொல்லும்? மெயினா பார்த்தோம்னா கர்ம யோகங்கள். கர்மத்தை நம்ம எப்படி செஞ்சுட்டு பகவானை ரீச் பண்றது அப்படின்றத பார்த்திருப்போம். இப்ப நம்ம பார்க்கிறது வந்து அடுத்தது 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தி யோகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த இனிமையான பகவானுக்கு எப்படி பக்தி பண்றது அப்படின்ற விஷயங்களை வந்து பகவான் சொல்லிட்டு இருப்பாங்க. 9th சாப்டர் நேத்தி வரைக்கும் சாப்டர்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களோட மனதை வந்து என் மேல நிலை நிறுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எப்படி பகவான் மேல நிலை நிறுத்துறது? அப்ப நம்ம பகவானை பத்தின விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தாதான் நம்ம அதை பண்ண முடியும். அப்ப எப்படி பகவானை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி ரிமெம்பர் பண்றது, இந்த எல்லா விஷயங்களையும் வந்து இந்த 10th சாப்டர்ல வந்து சொல்லியிருப்பாங்க. இதுல பகவானுடைய ஐஸ்வர்யங்கள், ஆப்புலன்சஸ், விபூதி யோகம், இந்த சாப்டருடைய பேரே வந்து விபூதிஸ். பகவான் வந்து எப்படிலாம் வந்து இந்த உலகத்துல வந்து வியாபித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். அவருடைய ஐஸ்வர்யத்தை பத்தி நம்ம பாக்குறோம். பகவான் தான் வந்து யாரு? மூலம் வந்து பகவான் தான். இப்ப நம்ம பக்தரா இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லாமே சர்வ காரணத்துக்கும் காரணம் பகவான் அப்படின்ற விஷயம் தெரியும். ஆனா பக்தர் அல்லாதவர்களுக்கு அவரை பத்தின விஷயம் தெரியணும்ல. அப்ப அதுக்காக தான் பகவான் வந்து சாப்டர் 7ல ஞான விஞ்ஞான யோகம் நீங்க படிச்சிருப்பீங்க. அதுல மாதாஜி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. உம் தண்ணியில வந்து பகவான் வந்து சுவையா இருப்பாங்க. மூன் அப்புறம் சன் அதுல வந்து லைட்டா இருப்பாங்க. மென் மனிதர்கள்ல வந்து அவங்களோட எபிலிட்டியா இருப்பாங்க. அப்புறம் ஆகாயத்துல வந்து சவுண்டா இருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா வெளியில சொல்லியிருந்தாங்க. அவங்கள பத்தின ட்ரெய்லர் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த சாப்டர்ல வந்து பகவான் அவங்கள பத்தின முழு விஷயங்களையும் முழு வைபவங்களையும் வந்து சொல்றாங்க. அத நம்ம இதுல வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது நெக்ஸ்ட் சாப்டர் வந்து 11th பார்ப்போம்ல. அதுல வந்து அவங்களுடைய விராட் ரூபம் விஷுவலா கண்களால வந்து பார்க்க போறாங்க. யாரு? அர்ஜுனர் பார்க்க போறாரு. முழு விஷயங்களையும் நம்மளுக்கு இந்த பக்தி யோகங்கள்ல வந்து ஒவ்வொரு சாப்டர்லயும் பகவான் ரொம்ப அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம ஐஸ்வர்யம், ஆப்புலன்சஸ்னா ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் அப்படின்னா நம்ம உடனே வந்து பணம், பொருள், அந்த மாதிரி மெட்டீரியலா அப்படி நம்ம யோசிக்க கூடாது. பகவானுக்கு வந்து 6 விதமான வளங்கள் இருக்கு அப்படின்றது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு மாதாஜி சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்ன 6 விஷயங்கள் இருக்கு அப்படின்றது வந்து பராசர் பட்டர் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே எப்படி இருக்கும்னா பகவான் கிட்ட வந்து கம்ப்ளீட்டா இருக்கும். அவர்கிட்ட வந்து ஆல் பியூட்டி, அழகா இருப்பாங்க. ரொம்ப அறிவா இருப்பாங்க. திறமை பகவான் கிட்ட அவ்ளோ ஸ்ட்ரென்த் இருக்கும். வீரம் இருக்கும். அப்புறம் வெல்த் 5. இன்னொன்னு 6வது லாஸ்ட் வந்து துறவு. இது எல்லாமே எப்படி இருக்கும்னா கம்ப்ளீட்டா இருக்கும் பகவான் கிட்ட. இது வந்து அவங்களுடைய 6 ஆப்புலன்சஸ் இருக்கு. அதுவே நம்மலாம் பார்த்தோம்னா பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு லிவிங் என்டிட்டி, ஜீவாத்மாக்கள் நம்ம எல்லாருமே. நம்ம இங்க இருக்கவங்கள்ட்ட எல்லாம் எல்லார்கிட்டயும் எப்படி இருக்கும்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கும், ஒரு சில விஷயங்கள் இருக்காது. மேபி அழகா இருப்பாங்க, அறிவா இருப்பாங்க, ஆனா வெல்த்தா இருக்க மாட்டாங்க. வெல்த் இருக்கும், அவங்க கிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கும். ஆனா வந்து அறிவு இருக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்கா. கம்ப்ளீட்டா யார்கிட்டயும் இருக்காது. ஆனா ஆதி மூலமான பகவான் கிட்ட எல்லா விஷயங்களும் எப்படி இருக்குமா? ரொம்ப கம்ப்ளீட்டா இருக்கும். இது இன்னும் இந்த அளவை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து கிருஷ்ணா கிட்ட வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னா 200 ஃபார்ம்ல கோலோக விருந்தாவனத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட எத்தனை விதமான குவாலிட்டிஸ் இருக்கும்னா 64 பண்புகள் பகவான் கிட்ட வந்து இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விஷ்ணு பகவான் அவங்க கிட்ட எவ்வளவு இருக்குன்னா 60 குவாலிட்டிஸ். இப்ப நம்ம ஆப்லன்சஸ் பத்தி இந்த சாப்டர்ல படிக்கிறோம்ல, அதுக்காக உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்லிட்டு இருக்கேன். கிருஷ்ணா கிட்ட வந்து 64 குவாலிட்டிஸ் இருக்கும். விஷ்ணு அவங்க கிட்ட வந்து 60 குவாலிட்டிஸ் இருக்கும். அப்புறம் சிவபெருமான் கிட்ட வந்து 55 குவாலிட்டிஸ் அவங்க கிட்ட இருக்கும். அப்புறம் நம்ம பிரம்மா பகவான் கிட்ட இருந்து வந்த ஃபர்ஸ்ட் உயிர்வாழி அந்த அவங்க கிட்ட எவ்வளவு இருக்கும்னா பெர்சன்டேஜ்ல பார்த்தோம்னா 78% இருக்கும். இப்ப இது எல்லாத்துக்குமே மூலம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவங்கதான் வந்து மூலம். இப்ப நம்மலாம் வந்து பகவானுக்கு பக்தி பண்ணி நம்மளையும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இம்ப்ரூவைஸ் பண்ணி தியானம், தவம் இதெல்லாம் பண்ணி ஆஸ்டிரிட்டி பண்ணி ரீச் பண்ணணும்னாலும் கூட நம்மளால எவ்வளவு பண்ண முடியும்னா 78% தான் பண்ண முடியுமே தவிர அதுக்கு மேல போக முடியாது. நம்மளோட வேல்யூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மியர் வேல்யூஸ் பாயிண்ட்ல தான் நம்மளுக்கு எல்லாம் வரும். நம்மளால அவ்வளவு விஷயங்களுக்கு போக முடியாது. பகவான் தான் ஆதி மூலம் அப்படின்றத நம்ம இந்த சாப்டர்ல இதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ம்
நம்ம இந்த ஸ்லைட்ல என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஆதி தேவன், தேவர்களுக்கும் அறியாதவர். பகவான் வந்து யாரு? தேவர்களுக்கு கூட அவங்கள வந்து தெரியாது. ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே ஹெட் பாத்தீங்கன்னா யாருன்னா நம்மளுடைய பகவான் தான் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறோம். பகவானுக்கு வந்து உம் அவங்க கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் வந்த விரிவங்கம் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா பலராமர் வந்திருப்பாங்க. அடுத்தது பலராமர் கிட்ட இருந்து 4 விதமான சத்துர்வியூகங்கள் அவங்க வந்து சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், வசுதேவர். Okay, இவங்க 4 பேர் வந்து வந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இருந்து தான் யாரு ஹரே கிருஷ்ணா பகவான் வந்து மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி பலராமர் சொல்லுங்க. பகவானுக்கு முன்னாடி பலராமர், அப்புறம் ம். இப்ப அடுத்த ஸ்லைட்ல வரப்போறதுல இன்னொரு ஸ்லைடுமே வரும் மாதாஜி. பகவான் கிட்ட இருந்து பலராமர் ஃபர்ஸ்ட் வருவாங்க. பலராமர் கிட்ட இருந்து சத்துர் வியூகங்கள் 4 பேர் வருவாங்க. சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர், வசுதேவர். இவங்க 4 பேரும் பகவானுடைய சத்துர் வியூகங்கள். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல பகவான் வந்து தேவர்களுக்கும் வந்து அறிய முடியாதவங்க. யாரு? நம்மளுடைய பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான், அப்புறமேட்டா வந்து இந்திரர், வாயு பகவான், அப்புறம் அக்னி தேவர், இவங்களுக்கெல்லாமும் என்ன பண்ண முடியாது? அவங்கள வந்து தெரியவே தெரியாது அப்படின்றத பார்ப்போம். அப்புறம் பகவான் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆயிருக்காங்கன்னா, அவங்களுடைய எக்ஸ்பான்ஷன் வந்து காரண கடல்ல வந்து பகவான் எப்படி இருப்பாங்கன்னா, அந்த காரண கடல்ல வந்து காரணோதக சாயி விஷ்ணுவா வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிருப்பாங்க. அந்த காரண கடல்ல இருக்கும் பொழுது பகவானுடைய வரப்போற ஸ்லைட்ல அந்த பிக்சரே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது பகவான் மூச்சு விடும்போது அவருடைய மேல அந்த வேர்வை துளிகள் அந்த மொட்டு மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே அது பார்த்தோம்னா, ஒவ்வொரு யூனிவர்ஸ், ஒவ்வொரு அண்டங்களா இருக்கும். அந்த ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளாரையும் பகவான் வந்து கர்ப்போதக சாயி விஷ்ணுவா அதுக்குள்ளார எக்ஸ்பேண்ட் ஆயிருப்பாங்க. ஒவ்வொரு அண்டங்களுக்குள்ளார. அந்த அண்டங்கள்ல இருந்து தான் பகவான் என்னவா இருப்பாங்கன்னா, அவருடைய நாபிக் கமலத்துல இருந்து தான் வந்து ஃபர்ஸ்ட் உயிர் வாழியா வந்து பிரம்மர் வந்து வருவாங்க. பிரம்மர் அந்த வயிறுல இருந்து பகவானுடைய அந்த நாபியில இருந்து வருவாங்கல்ல, அந்த தாமரை தண்டு மாறி இருக்கும். அந்த தண்டு வழியா வந்து ஃபர்ஸ்ட் அவர் வருவார். வந்து இப்படியே அந்த காரண கடல் இப்படி பார்த்தாங்கன்னா ஃபுல் அப்படியே இருட்டா இருக்கும். அப்ப அவங்களுக்கு அந்த ஒளி மட்டும் ஏன்னா அவ தானே ஃபர்ஸ்ட் உயிர் வாழி. அவருக்கு அந்த ஒளி மட்டும் கேட்கும். தப்ப தப்ப அப்படின்னு அந்த ஒளி மட்டும் கேட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க பகவானை நோக்கி அந்த சக்தியை கூட அவங்களுக்கு யாரு கொடுப்பாங்க? பகவான் தான் கொடுப்பாங்க. இவங்க தப்ப தப்பன்னு சொல்லவும் அந்த தப்ப தப்பன்னு உம் அந்த சவுண்ட் வச்சு அந்த வைப்ரேஷன் வச்சு இவங்க வந்து மெடிடேட் பண்ணுவாங்க பகவானை நோக்கி. அப்படி அவங்க மெடிடேட் பண்ணும் பொழுதுதான் அவங்களுக்கு வந்து 4 வேதங்களும் அவங்களுக்கு தெரிய வரும். 4 வேதங்களையும் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க? நல்ல வேதங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க சப்த ரிஷிகள் படைக்கிற தொழிலை வந்து அவங்க தொடங்குவாங்க. அப்படி பகவான் படைக்க தொழிலும் போது 25 பேர் வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் உயிர் வாழிகளை வந்து இது பண்றாங்க, படைக்கிறாரு. அப்படி யாருன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் 7 சப்த ரிஷிகள் வந்து அவங்க படைத்திருப்பாங்க. அந்த நேம்ஸ்லாம் நம்ம வந்து இன்னும் நீங்க பாகவதம் லெவல் 2 கிளாஸ், லெவல் 3 எல்லாம் படிக்கும் பொழுது இன்னும் டீடைல்டா நீங்க இதெல்லாம் படிக்கலாம். இப்ப நம்ம லெவல் 1ன்றதுனால நம்ம அவுட்லைனா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்பர்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். 7 சப்த ரிஷிகள் 7 பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் 4 குமாரர்கள். சனகர், சனந்தனர், அப்புறம் சனந்தர், அப்புறம் சனத்குமாரர். இந்த 4 குமாரர்கள் இருப்பாங்க. அது 7+4 அடுத்தது வந்து 14 மனுக்கள். அதுக்கு அடுத்தரும் படைப்பாங்க. இப்படி 25 பிரஜாபதிகளை வந்து யாரு? பிரம்மா படைப்பாங்க. அப்புறம் இவங்க கிட்ட இருந்து மத்தவங்க எல்லாரும் உயிர் வாழிகளும் படைக்கப்படுவாங்க. இந்த 4லே பார்த்தோம்னா, இந்த 4 சனத்குமாரர்கள் இருக்காங்கல்ல, இவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க? நாங்க வந்து பகவான நோக்கி தியானம் தான் பண்ணுவோம். ஞானத்த தான் இது பண்ணுவோமே தவிர, நாங்க இந்த படைக்கிற தொழில் நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மீதி உள்ளவங்க தான் என்ன பண்ணுவாங்க? இந்த படைக்கிற தொழில வந்து பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் படைத்த உயிர்வாழின்றதுனால நமக்கெல்லாம் யாரு? தாத்தா தான் பிரம்மா. ஓகேவா? அவங்க வந்து பித்தாமகர் சொல்லுவோம். அவருடைய அப்பா யாரு? கிருஷ்ணர். அவங்க வந்து யாரு? பரபிதாமகர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ பக்தி யோகம் செய்வதற்கு இந்த தியானம் வந்து ரொம்ப அவசியம். நம்ம பக்தி பண்ண போறோம். இப்ப பகவான பத்தி இப்ப நம்மள ஒரு ஸ்கூல்லயே நம்ம நம்ம
சாரி ஸ்கூல்லன்ற மாதிரி நான் வந்துருச்சு. பசங்க கூட நம்ம வந்து இப்ப யாராவது நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா, அப்ப அவங்கள விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்டா இருக்கும். இப்ப நம்ம உண்மையான பக்தி பண்ண போறோம். அப்ப நம்ம பகவான பத்தின விஷயங்கள ஒண்ணு விஷயங்களும் தெரிஞ்சுக்கும் போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, அப்படியே நம்ம ஃபுல் நாலேஜ் எடுத்துக்கிட்டு எப்படிலாம் நம்ம லாஸ்ட் 7th சாப்டர்லயே பகவான் வந்து நீர்ல வந்து சுவையா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதெல்லாம் டெய்லி பார்ப்போம். வெளியில வந்து ட்ரீ பார்ப்போம். அந்த அ மரங்கள்லயே வந்து ஆலமரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம பார்க்கும் பொழுதே, இந்த சன்லைட், மூன்லைட் பார்க்கும்போது ஒளியா இருக்குன்னுவாங்க. அப்ப பகவான் எவ்ளோ நம்ம பக்கத்துல இருக்காங்க. தண்ணி குடிக்கும்போது நெனச்சுக்கலாம் பகவான. வெளியில லைட் பார்க்கும்போது நெனச்சுக்கலாம். நெறைய விஷயங்கள பார்க்கும் பொழுது பகவான நெனச்சுக்கிட்டு பக்தி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இதுல அழகா பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் பார்க்கலாம். சோ அவரை இந்த நான் தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் ஆதி மூலம் தந்தையை அவர் வெளிப்படுத்தினாலின்றி அறிய முடியாது. அவரா பகவானா சொன்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த விஷயங்கள தெரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் அர்ஜுனர் கேட்ட விஷயங்களுக்காக அர்ஜுனர் நமக்காக தெரியும். ஏன்னா அர்ஜுனர் ஆல்ரெடி அவங்க பகவானுடைய பக்தர், தூய பக்தர். நமக்காக கேட்டிருக்காங்க. இந்த லிவிங் மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்க மக்கள் இவங்களுக்காக நம்ம இந்த ஹியூமன் பாடி எடுத்திருக்கோம். அப்ப நம்மளோட நிலைமை என்ன? நம்ம பகவானுக்கு நம்ம பர்ப்பஸ் ஆஃப் லைஃப் டு அட்டைன் லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கிருஷ்ணா. அப்ப பக்தி பண்ணணும். அப்ப நமக்காக இதெல்லாம் கெடுத்திருக்காங்க. நமக்காக அப்படின்னு எடுத்துக்கிட்டு இத நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இந்த ஸ்லைட்ல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, நாம் வெறும் ரசாயன கலவையா அப்படின்றது. நம்ம வெறும் ரசாயன கலவையா? ஒவ்வொரு லிவிங் என்டிட்டி வந்திருந்தா, அந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கவங்க என்ன நெனச்சுப்பாங்க? என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் பை ஆக்சிடென்ட் இட் ஹேப்பன்ட். இதெல்லாம் வந்து என்னது? இது வந்து சென்ஸ் என்ஜாய்மென்ட், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணும்பொழுது விபத்துனால வந்த விஷயம் அப்படின்னு நெனைக்கிறாங்க. யாரு இந்த மாதிரி உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்லாம் நெனைக்கிறாங்களோ, அவங்கலாம் வந்து எதுக்கு ஒப்பாவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, விலங்குகளுக்கு ஒப்பாவார்கள். ஓகேவா? ஏன்னா செகண்ட் சாப்டர்லயே நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து யாரு? வி ஆர் நாட் பாடி. வி ஆர் ஸ்பிரிட் சோல். இந்த உடல் வந்து எப்படியானது? இதெல்லாம் வரப்போற சாப்டர்ல இன்னும் நம்ம டீட்டெயிலா 13th சாப்டர்ல எல்லாம் படிப்போம். எப்படி நம்ம பாடி ஹவ் இட் இஸ் மேட் அப் ஆஃப். இதுல இன்னும் சட்டில் பாடியில என்ன இருக்கு? அப்படின்றது டீட்டெயிலா ஒவ்வொரு சாப்டர்லயும் நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். அப்ப இந்த மாரிலாம் திங்க் பண்றவங்க வந்து என்னது? அவங்கலாம் வந்து இந்த ஞானமே அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு உயிர் வாழியும் இங்க பிறப்பெடுக்கிறாங்கன்னா, அந்த ஜீவாத்மா வந்து யாரு? பகவானுடைய அம்சம். நம்ம எல்லாமே வந்து யாரு? வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. அவர்கிட்ட இருந்து வந்த ஆம் ஆத்மாக்கள் தான் நம்ம எல்லாம். நம்மளுக்கும் குவாலிட்டி இருக்கு. இந்த ஆத்மா வந்து நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்துப்போம். அத வந்து கட் பண்ண முடியாது. அது எட்டர்னல். நினைக்க முடியாது. கட் பண்ண முடியாது. ஃபயர்ல பர்ன் பண்ண முடியாது. காற்றால உலர்த்த முடியாது. இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. பகவான் கிட்ட இருந்து வந்த இந்த ஆத்மா வந்து எப்படி எட்டர்னல் அப்படின்றத விஷயத்தையும் இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்ப அடுத்தது இம்பார்ட்டன்டான விஷயம். சதுர் ஸ்லோகி. இப்ப நம்ம 12 சாப்டர்ஸ் கீதையில படிக்கிறோம்ல பகவத்கீதால. இதோடைய சார அம்சமே வந்து இந்த 4 ஸ்லோகால வந்து பகவான் வந்து ரொம்ப அழகா விளக்கரிப்பாங்க. கீதையோட சாரமே வந்து இந்த 4 ஸ்லோகாஸ் தான். 10.8, 9, 10, 11 இது வந்து எப்படின்னா ஒரு சீடு மாதிரி. அந்த சீடு போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லபடியா வளர்றதுக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம பக்தி நல்லபடியா அந்த மரம் வளரணும்னா தண்ணி ஊத்துவோம். அப்ப நம்ம இந்த பக்தி நல்லபடியா வளரணும் அப்படின்னா, பகவான் நமக்கு அந்த என்ன ஞானங்கள் குடுத்துருக்காங்க அப்படின்றத ஒவ்வொரு ஸ்லோகமா இத வந்து பார்க்கலாம். ஏன் 9th ஜட உலகத்தை தோற்றுவிப்பதே வந்து யாரு? பகவான் தான். அவருக்கு எந்த ஒரு அழிவும் கிடையாது அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அவருதான் நமக்கு வந்து யாரு? விதை அளிக்கக்கூடிய தந்தையும் கூட. நம்ம இந்த ஸ்லோகா ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகா யாராவது வாசிச்சு குடுக்குறீங்களா? மாதாஜி நான் ரீட் பண்ணட்டுமா? அவசியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தः சர்வம் பர்வததே இத்தி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாக. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ அகம் சர்வஸ்ய பிரபவோ.
எல்லா உற்பத்தியும் யாரு? எல்லாத்துக்குமே காரணம் வந்து பகவான் தான். அவங்க கிட்ட இருந்து தான் எல்லா விஷயங்களும் தோன்றுகின்றன. எல்லாத்துக்கும் ஆதி மூலமே வந்து யாரு? பகவான் தான். அவங்க கிட்ட இருந்து தான் எல்லா விஷயங்களையும் தோன்றிருக்கு. இந்த அறிஞர்கள் இத பத்தின யாருக்கு இந்த ஞானம் இருக்கோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கு நல்லபடியா பக்தி பண்ணி பகவான வந்து ரீச் பண்ணுவாங்க அப்படின்றத பார்ப்போம். ஒரு 4த் சாப்டர்ல நீங்க ஒரு மாரத்தான் ரேஸ் மாதிரி இருக்கும். அந்த பிக்சர் பார்ப்பீங்க. ஆ அதுல மாரத்தான் ரேஸ்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நெறைய 1000 கணக்கான மக்கள் வந்து அதுல கலந்திருப்பாங்க. ஆனா, அந்த இறுதி பாயிண்ட் அந்த மாரத்தான் ரேஸ் முடிஞ்சு, அந்த ஃபைனல் பிளேஸ்ல பார்த்தோம்னா, எவ்ளோ பேர் இருப்பாங்க? ஒரு 4 பேரு, 2 பேரு அவ்வளவுதான் இருந்திருப்பாங்க. ஆனா, இதுக்கு எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதே மாரி நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? பகவான பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு இந்த கீதா கிளாஸ்ல 18 டேஸ் கிளாஸ்ல நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன பண்ணணும்? பாவான பத்தின விஷயங்கள தேர்ந்தெடுக்கணும். அப்ப நம்மளுக்கு இனிஷியலா நம்மகிட்ட நெறைய டவுட் இருக்கு. ஆனா இது எல்லாமே பக்தி பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். ஆனா அங்க போய் ரீச் பண்றது ஃபைனல் கொஞ்சம் பேரா தான் இருக்கும். ஆனா என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணும்பொழுது தான் பகவான் அதுக்கான இன்டெலிஜென்ஸும் நமக்கு பகவானே குடுப்பாங்க. வரப்போற ஸ்லோகத்துல நம்ம வந்து அதையும் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுப்போம். நம்மளுக்கு எவ்ளோ டவுட்ஸ் இருந்தாலும் என்ன பண்ணணும்? அத நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஆனா, இந்த பக்தி பாதைய எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல நல்லபடியா ஸ்ரத்தையா பக்தி பண்ணி பகவான ரீச் பண்ண நம்மளால கண்டிப்பா முடியும். அந்த அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவங்க தான் வந்து மகாத்மாக்கள். நல்லபடியா பக்தி பண்ணி பகவான ரீச் பண்றவங்கள பேர் வந்து மகாத்மாக்கள். சோ நம்மளும் என்ன பண்ணணும்? இனிமையான இந்த பகவான பத்தின விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டு, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையோட பர்ப்பஸ் அப்படின்றதையும் நம்ம இதுல நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டு தான் வந்து சிறந்தது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகால தெரிஞ்சுக்கிட்டோம். அகம் சர்வஸ்ய பிரபு. இப்ப நம்ம பார்த்த அந்த விஷயங்கள் தான். இந்த ஆன்மீக மெட்டீரியலாவும் நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் நம்ம பண்ணணும். பக்தி பண்றதுன்னா அர்ஜுனர் வந்து கிருஷ்ணா வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து அவர் ஈஸி நான் பக்தி பண்றேன் அப்படின்னு சொல்லி காட்டுல போய் உட்கார்ந்துட்டு நான் வந்து தியானம் பண்றேன். உங்கள நினைச்சு மெடிடேட் பண்றேன்னு நினைப்பாங்க. ஆனா கிருஷ்ணா அதுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீ சத்திரியன். உன்னுடைய கடமை என்னது? உன்னுடைய தர்மம் என்னது? போர் பண்றது. அப்ப நீ என்ன பண்ணு? போர் பண்ணு. ஆனா நீ பண்ணும்போது என்ன பண்ணு? உன்னுடைய மனதை என் மீது நிலைநிறுத்து. அத நீ பண்ணிட்டு எனக்காக பண்றேன்னு சொல்லி பண்ணு. நம்மளும் மெட்டீரியலா நம்மளோட வொர்க் எல்லாமே பண்ணணும். ஆனா கிருஷ்ணா சிந்தி சென்டர் அப்படின்னு வச்சுட்டு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட மெட்டீரியல் லைஃப்பும் ரொம்ப நல்லபடியா இருக்கும். பகவான் அமைச்சு குடுப்பாங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பும் ரொம்ப நல்லா அமைச்சு குடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே பகவான் கிட்ட இருந்து தான் தோன்றுகின்றன. அப்படின்றத இன்னும் ஆணித்தனமா நமக்கு இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காங்க. ஒரு டவுட்டுமே நம்மளுக்கு கிடையாது. இந்த 10.8 ஃபர்ஸ்ட் சத்துர் ஸ்லோகா நம்ம முடிச்சிட்டோம். 10.8 அடுத்தது நெக்ஸ்ட் 10.9 வேற யாராவது வாசிச்சு குடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாருக்காவது இஷ்டம் இருந்தா வாசிச்சு கொடுங்க. வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்தः பரஸ்பரம் கதயந்தஸ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளனர். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். தேங்க்யூ. இது வந்து இந்த ஸ்லோகாத் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? டிவோட்டி அசோசியேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கிறோம். தூய பக்தர்கள் சிந்தனைகள். அந்த பக்தர்கள்லாம் அவங்க எப்பயும் என்ன யோசிப்பாங்க? கிருஷ்ணாவுடைய பாஸ்ட் டைம்ஸ் தெரிஞ்சுக்கலாமா? அவரை பத்தின கீர்த்தன் பாடலாமா? அவங்க ஸ்லோகா தெரிஞ்சுக்கலாமா? எப்படி நம்ம பகவானுக்கு தொண்டு பண்றது? அப்படின்ற அந்த விஷயங்கள் தான் இருப்பாங்க. அத பத்தி பேசுறதுல தான் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கிறதும். அந்த மாரி பண்ணி அவங்களுடைய அன்ப வந்து பரிமாறியிருப்பாங்க. ஓகேவா? அதுதான் நம்ம அந்த 10.9 அந்த ஸ்லோகால வந்து நன்றோம். மச்சித்த மத் பிரதக்ரானா அவங்க எப்பவுமே பகவான் மேலதான் லயித்திருப்பாங்க. அத நம்ம வந்து ஒரு ஸ்டோரி மூலியமா இத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கும் பொழுது, நம்ம என்ன மெட்டீரியல் புக்ஸ்லாம் நெறைய படிப்போம். எப்படி நம்மள வந்து உயர்த்திக்கிறது, இன்னும் நம்ம எப்படி நம்ம பண்றது அப்படின்றது மெட்டீரியல் வேர்ல்ட்ல சர்வை பண்றதுக்கு அந்த விஷயங்கள் பண்ணுவோம் இருக்கும். ஆனா ஸ்பிரிச்சுவலா நம்ம பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோம்னா, ஆ நம்மளுடைய வொர்க்கும் பண்ணுவோம். அதுக்கு நடுவுல கிருஷ்ணரையும் வச்சு அத என்னவா பண்ணுவோம், பக்தி யோகமா அத வந்து நம்ம மாத்திடுவோம். இந்த ஸ்டோரி ஒண்ணு இருக்கு. இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? நாரதர் வந்து
அவங்களுக்கு வந்து இந்த டிவோட்டி அசோசியேஷன் பத்தின விஷயங்கள் அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு அவருக்கு ஆசை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு அணுகுவாங்க எப்படின்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, நீங்க வந்து கீழ மெட்டீரியல் வேர்ல்டுக்கு போயிட்டு, அங்க வந்து அந்த ஊருக்கு வெளியில வந்து ஒரு காட்டுல ஒரு புளிய மரம் இருக்கு. அங்க போய் கேளு அப்படின்னு சொல்லுவாங்களாம். பகவான் வந்து நாரதர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த புளிய மரத்துக்கிட்ட இருந்த அந்த ஒரு பேய் கிட்ட போய் கேட்பாரு. டிவோட்டி அசோசியேஷன்னா என்ன அப்படின்னு. என்கிட்ட கேக்குறீங்களா? அந்த காட்டுக்குள்ளார ஒரு புலி இருக்கு. அந்த புலி கிட்ட போய் கேளுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு இவங்க போயிட்டு அந்த புலி கிட்ட கேட்க போவாங்களா? என்கிட்ட கேக்குறீங்க. நீங்க வந்து அந்த அந்தணர் வீடு அந்த ஊருக்குள்ளார இருக்கு. அந்த அந்தணர் வீட்டுக்குள்ளார இருக்க அந்த மாட்டு தொழுவத்துல வந்து ஆம், ஒரு மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கு. அந்த கன்னுக்குட்டி கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவாங்களா? இவங்க போயிட்டு அந்த கன்னுக்குட்டி கிட்ட போயிட்டு அந்த என்ன டிவோட்டி அசோசியேஷன் இதுன்னு கேட்கும் பொழுதே அந்த கன்னுக்குட்டி வந்து சொல்லும். என்கிட்ட நீங்க உள்ளார இருக்க அந்தணருக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குல்ல, அந்த குழந்தைகிட்ட கேளுங்கன்னு சொல்லி இந்த கன்றுக்குட்டி இறந்துரும். என்னடா இது நம்ம என்ன கேட்டோம் இந்த கன்னுக்குட்டி அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு. இவங்க ரொம்ப வருத்தத்தோட உள்ளார போயிட்டு அந்த குழந்தைய பாத்துக்கிட்டே இருப்பாங்க. கேட்கலாமா? வேண்டாமான்னு. ஆனா அந்த குழந்தை என்ன பண்ணும், அந்த குழந்தை வந்து பேசும். பேசும். என்னன்னா, இப்ப நீங்க என்ன கேட்கணும் உங்களுக்கு? டிவோட்டி அசோசியேஷன்னா என்ன? அத பத்தி கேட்க தானே வந்திருக்கீங்க. ஏன் எதுவுமே கேட்காம அமைதியா நிக்கிறீங்க? அப்படின்னு சொல்லி பேசுமா? இது பேசினோனே நாரதருக்கு வந்து, என்னடா இது குழந்தை பேசுதே! அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இல்ல நான் ஏதாவது கேட்டேன்னா, உங்களுக்கும் அந்த கன்னுக்குட்டிக்கான நிலை ஆயிடுமோன்னு அத நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே, நீங்க கேட்கலனாலும் எனக்கு அந்த கதி தான் ஆகப்போகுது. அப்படின்னு சொல்லிட்டு என்னவாகுது? அந்த கன்னுக்குட்டி நீங்க உங்களோட அசோசியேஷன் கிடைச்சதுனால தான் எனக்கு இந்த மாரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, அந்த குழந்தை வந்து அந்த உயிர துறந்து விட்டு பகவான் லோகத்துக்கு போயிடுவாங்க. சோ இதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த டிவோட்டி அசோசியேஷனுடைய அந்த வேல்யூஸ் அது எவ்ளோ இம்பார்ட்டன்ட் நம்மளோட லைஃப்ல. ஏன்னா அந்த பக்தர் சங்கம் வந்து அவ்ளோ இம்பார்ட்டன்ட். பக்தர் சங்கத்துல நம்ம இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ணிக்க முடியும்? நெறைய இந்த விஷயங்கள வந்து பகவான பத்தின விஷயங்கள தெரிஞ்சுப்போம், பேசிப்போம். அந்த தூய பக்தருடைய சங்கம் ஒரு நிமிஷம் மாத்திர நேரத்துல கிடைச்சா கூட நம்மளுக்கு அவ்ளோ அப்கிரேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு புரிய வந்துச்சு. இவங்க அசோசியேஷன் நாரதர் முனிவர் யாரு? பகவானுக்கு ரொம்ப பிரியமான பக்தர் அவரு. அவரோட அசோசியேஷன் அந்த பேய்க்கு அந்த கிடைச்ச உடனே அது அப்கிரேட் ஆயி என்ன அடுத்த உடம்பு எடுத்துருச்சு. அதாவது எந்த உடம்பு எடுத்துருச்சு? புலி உடம்பு எடுத்துருச்சு. திரும்ப அவங்களுக்கு அசோசியேஷன் கிடைச்சதுனால, அதுக்கு அடுத்த உடலான கன்றுக்குட்டி அந்த உடல் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த இதுவான அந்த குழந்தையோட உடல் அந்த அந்த அப்கிரேட் ஆயி அந்த கன்றுக்குட்டி கிடைச்சுச்சு. அந்த நாரத முனிவருடைய அந்த குழந்தைக்கு கிடைச்சதுனால, பகவான் லோகத்துக்கே வந்து கிடைச்சிருக்கு. பகவானோட இருப்பிடமான கோலோகத்துக்கே அவங்களுக்கு அந்த உடல் கிடைச்சிருக்கு. ஏன்னா, அந்த முக்கியம் அவ்ளோ இம்பார்ட்டன்ட் நம்ப டிவோட்டியோட அசோசியேஷன் அப்படின்றத வந்து நம்ப இந்த ஸ்டோரி மூலியமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம இத சொல்லியிருக்கோங்க. இந்த இந்த 9த் ஸ்லோகாலயுமே வந்து சதுர் ஸ்லோகிலயும் வந்து இந்த விஷயங்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. டிவோட்டி அசோசியேஷன் வந்து எவ்ளோ இம்பார்ட்டன்ட். இன்னொரு விஷயம் இன்னொன்னு கூட இருக்கு. ஆழ்வார்கள் 3 பேர் இருந்தாங்க. பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பெரியாழ்வார் சொல்லிட்டு. அவங்கலாம் வந்து பகவான நோக்கி அவ்ளோ பாசுரங்கள் வந்து பாடுறவங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஆழ்வார் அங்க பாடிக்கிட்டு இருக்கும் பொழுது, அது நைட்டு நேரம் ஆயிடுச்சு. அப்ப அந்த அவங்களுக்கு படுக்கறதுக்கு மட்டும் இடம் கிடைச்சிருக்கும். அப்ப அத வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்துட்டு பகவான நோக்கி பாசுரம் பாடுவாங்க. அந்த இருட்டு நேரத்தாக இன்னொரு ஆழ்வார் வருவார். அவரு வந்த உடனே இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, 2 பேரும் உட்கார அளவுக்கு தான் அங்க இடம் இருந்துச்சு. 2 பேரும் உட்கார்ந்துகிட்டு, ஒருத்தவங்க படுக்கிறதுக்கு இடம் இருந்துச்சு. இப்ப 2 பேரும் அடுத்தது வந்த உடனே 2 பேரும் உட்கார்றதுக்கான இடம் இருந்துச்சு. உட்கார்ந்துகிட்டு பகவானுடைய பாசுரங்கள வந்து பாடிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது கொஞ்ச நேரம் போகும்பொழுது என்னவாகுது, அந்த மழையும் அதுவும் இருக்கிறதுனால இன்னொரு ஆழ்வார் வராரு அந்த இடத்துக்கு. அங்க வந்த உடனே ஒருத்தவங்களுக்கு படுக்கிறதுக்கு இருந்துச்சு. 2 பேர் வந்த உடனே உட்கார்றதுக்கு இருந்துச்சு. இன்னொரு ஆழ்வார் வந்த உடனே அவங்க 3 பேரும் நிக்கிற அளவுக்கு தான் அந்த இடத்துல இடம் இருந்துச்சு. 3 பேரும் என்ன பண்ணுவாங்க, பகவான நோக்கி அந்த பாசுரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அழகா பாடிக்கிட்டு இருப்பாங்க. எங்க இந்த டிவோட்டி அசோசியேஷன் இருக்கோ, அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு எப்படி இருக்கு அந்த இடத்துலனா, ரொம்ப சஃபகேட் ஆகுது. ரொம்ப மூச்சு முட்டுது. இப்படி இப்படி யாரோ மோதுற மாதிரி நெறைய பேர் அங்க இருக்கிற மாதிரியே அவங்களுக்கு ஃபீல் ஆகுது. அப்படி இருந்து அவங்களுக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, அந்த டிவோட்டி அசோசியேஷன் இருக்கும்போது பகவானுக்கு அவ்ளோ பிரியமா, பகவானே அந்த இடத்துக்கு அவங்களோட அசோசியேட்ஸோட
அவங்க கூட இருப்பாங்கல்ல எல்லாருமே. அவங்கள அசோசியேட்ஸோடவே பகவானே அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா அந்த பாசுரங்கள் எல்லாம் ஆசையா கேட்டாங்கன்னு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம்? இந்த நம்மளுக்கு இருக்க இந்த 24 மணி நேரத்துல பகவானுக்காக 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பகவத் விஷயங்கள், பகவான் சொன்ன அவங்க கீத உபதேசங்கள பத்தி நம்ம தெரிஞ்சிருக்கோம். இப்ப சொல்லும் பொழுது பகவான் நம்ம அசோசியேஷன் நம்ம இருக்கோம்ல இந்த 13 பேர் இதுல. இந்த இடத்துலயே உட்கார்ந்து பகவான் என்ன பண்ணுவாங்க? அவங்களும் இந்த இடத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பக்தர் சங்கம் வந்து அவ்ளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகா மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அதுக்கு அடுத்த சத்துர் ஸ்லோகிஸ் 10.10 ஸ்லோகா வாசிக்கலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜிஸ் யாரு வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் ரீட் ம், பண்ணட்டுமா? ம், ம், இல்ல வேற யாராச்சும் பண்றாங்களா? ம். டைம் ஆகுது மாதாஜி மாதாஜி. நான் ரீட் பண்றேன் மாதாஜி. ஆ யாரு மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க. ம். Sorry. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்திக் பூர்வகம் ததாமி யுத்தக்யோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. எனது அன்பு தொண்டில் இடையிறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். ஹரே கீழே கிருஷ்ணா ஹரி போல். வாசிச்சிடுங்க. தேஷாம் ஏவனுஹம் பார்த்தம் அஹம் அஞ்ஞானஜம் தமஹே நசாயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞானக் தீபேனே பாஸ்வதா. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்திற்குள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விட்டு தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப இதுல வந்து நமக்கு பக்தி தொண்டுல அன்பு தொண்டுல இடையறாது ஈடுபட்டவர்களுக்கு அந்த பகவான் என்ன பண்ணுவாங்க? அந்த இன்டெலிஜென்ஸ் பகவானே நமக்கு கொடுப்பாங்க. நம்மளோட இதயத்திலேயே நம்மளுக்கு தெரியும். பகவான் வந்து என்ன இருக்காங்க? நம்ம சோல் இருக்காங்க. நம்ம சோல் கூடவே யார் இருக்காங்க? யார் இருக்காங்க? அந்தர்யாமியா பகவான் தானே மாதாஜி இருக்காரு. ஹரிபோல். கரெக்ட் மாதாஜி. சூப்பர் சோலா. தைத்திய குருவா பகவானே நமக்குள்ளார இருந்து நமக்கு அந்த இன்டெலிஜென்ஸ பகவான் நமக்கு கொடுப்பாங்க. அது 10.10 ஸ்லோகால வந்து தெரிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம். இதுக்கு கூட ஒரு கதை இருக்கு. கதை கிடையாது. இது வந்து இதெல்லாம் இது வந்து நான் பாகவதம் ஸ்டோரி. துருவ மகாராஜா. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? துருவனுடைய ஸ்டோரி. ஓகே. அந்த ஸ்டோரி சொல்றேன். அவங்க வந்து துருவ மகாராஜா. அவர் வந்து 5 வயது குழந்தையா இருந்தாரு. அப்ப 5 வயசு இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அப்பா உத்தானபாகன் அவங்க மடியில வந்து உட்காரணும்னு ரொம்ப ஆசை. அதனால அந்த வீட்டுக்கு போயிட்டு கதவை திறந்து அவரு உட்கார போவாரா? அவரு போகும்போது என்ன பண்ணிடுவாங்க? அவங்களுடைய சித்தி. அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க? நீ அப்பா மடியில உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு ரொம்ப வருத்தமா ஆயிடணும். என்ன வந்து உட்காரக்கூடாது. ஏன் நான் உட்காரக்கூடாதுன்னோனே அவங்க சொல்லுவாங்க, "நீ உன் அப்பா மடியில உட்காரணும்னா, நீ எனக்கு குழந்தையா பொறந்திருக்கணும்." அப்படின்னு சொல்லுவாங்களா. துருவ மகாராஜுக்கு 5 வயசு குழந்தைக்கு அப்படியே தாங்க முடியல அந்த வருத்தம். அழுதுகிட்டே என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய அம்மா கிட்ட போவாங்க. சுனிதி, சுருச்சி அவங்க அம்மா பேரு. 2த்துல ஒவ்வொருத்தவங்க. எனக்கு கரெக்ட்டா இப்ப தெரியல. அவங்களுடைய அம்மா கிட்ட போவாங்க. அவங்க அம்மா கிட்ட போன உடனே, என்ன வந்து அம்மா அப்பா மடியில உட்கார வேண்டாம்ன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொன்ன உடனே இப்படி சொல்றபோது, அவங்க அம்மா வந்து அந்த சத்துவ குணத்துல இருப்பாங்க. அவங்க சொன்ன மத்த விஷயங்கள்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. "நீ அப்ப என்ன வேணும்? உனக்கு அப்பா மடியில உட்காரணும்னா என்னோட வயித்துல பொறக்கணும். அப்ப நீ என்ன பண்ணணும்? பகவான போயிட்டு தியானம் பண்ணணும்." அப்ப அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, "நீ உனக்கு இந்த மாரி விஷயம் வேணும்னா, நீ பகவான் கிட்ட போய் தான் பிரார்த்தனை பண்ணணும்." அப்படின்னு சொல்லுவாங்க. துருவ மகாராஜா என்ன பண்ணாரு? அவங்க அம்மா கிட்ட சொன்ன உடனே பகவான போய் நோக்கி நீ அவர்கிட்ட தான் ப்ரே பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. இவங்க என்ன பண்றாங்க? அம்மா சொன்ன அந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாங்க. பகவான் கிட்ட போய் நான் ப்ரே பண்ண போறேன்னு சொல்லிட்டு, அந்த குழந்தை என்ன பண்ணுவாங்க? அவங்க வீட்ல இருந்து கிளம்பி காட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அங்க போயிட்டு தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டு தவம் பண்ண போவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து நாரதருடைய அந்த அசோசியேஷன் கிடைக்கும். அவர் வந்து இந்த வயசுல இத்தனோண்டு சின்ன குழந்தையா இருக்காங்களே, நீ வேண்டாம். நீங்க போ போ அப்படின்லாம் சொல்லுவாங்க. இல்ல அவர் வந்து என்ன டிட்டர்மைண்டா இருப்பாங்க. நான் வந்து பகவானுக்கு நோக்கி தியானம் பண்ணி தான் ஆகுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு என்ன பண்ணுவாங்க? மெடிடேட் பண்றதுக்கு சொல்லிக் குடுப்பாங்க. இவங்க ஃபுல்லா பகவான நெனச்சே வந்து ஓம் நமோ பகவதி வாசுதேவாய அப்படின்னு நெனச்சு அந்த மந்திரத்த தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. 1 மாசம் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க? 6 மாதம் காலம் இந்த மாரி இது பண்ணுவாங்க. ஒரு
கொஞ்ச நாள் வந்து வெறும் இலைகளா சாப்பிடுவாங்க. அப்புறம் தண்ணி குடிப்பாங்க. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுத்திருப்பாங்க நாரதர். அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கடைசியில அவங்க ஃபுல்லா பகவான் அவங்களோட இதயத்துல ஃபுல்லா வியாபித்து இருப்பாங்க. அந்த அவங்க செஞ்ச அந்த மெடிடேஷனுக்கு பகவானே வந்து என்ன ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு அவங்களுடைய பாஞ்சஜன்யத்தோட அவருக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. என்னடா இது உள்ளார இருந்த பகவான் காணமேன்னு இப்படி கண்ணை திறப்பாரு. கண்ணை திறந்த உடனே முன்னாடி பகவான் பாஞ்சஜன்யத்தை வச்சு அந்த துருவ மகாராஜாக்கு வந்து இப்படி வருடுவார். வருடின உடனே அவங்க நான் கண்ணாடி துகளுக்கு போய் ஆசைப்பட்டுட்டேன். வெல்த் வேணும், பெரிய வெல்த் வேணும்னு தான் அவர் வந்து அங்க வந்து இருந்தாரு. ஆனா பகவானே என்ன பண்ணாங்க, அதுக்கான இன்டெலிஜென்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து நான் இதுக்கு போய் ஆசைப்பட்டுட்டேனே, எனக்கு பகவான் நீங்க இருக்கீங்க, உங்களை நினைச்சு நான் ப்ரேயர் பண்ணி உங்களுக்கு நான் மெடிடேட் பண்ணி உங்களுடைய பக்தனா இருக்கணும் அப்படின்றது நான் அது புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணி வைகுண்டத்துக்கு வந்து அவங்க ரீச் பண்ணுவாங்க. சோ அந்த இவரு எதுக்காக இந்த கதை சொன்னேன்னா, பகவானுக்கு நோக்கி வெல்த் வேண்டிதான் அவங்க வந்து அவங்க தவம் பண்ண போனாங்க. அந்த 5 வயசு குழந்தை. ஆனா பகவான பார்த்த உடனே நான் போய் வெல்த்துக்காக வந்து நான் வந்து உங்ககிட்ட ப்ரே பண்ணிருக்கேனே, எனக்கு நீங்க தான் பகவானே வேணும் அப்படின்னு அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து பகவானே வந்து அவங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது இது அந்த சொல்லணும்னு நினைச்சு அடுத்தது 10.11 இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதுல வந்து இந்த இருள் நம்ம கிட்ட இந்த டார்க் ரூம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே தெரியாது அங்க என்னென்ன இருக்கு அப்படின்றது. ஒன்ஸ் லைட் போட்டுட்டோம்னா எல்லாமே தெரியும். அப்ப நம்ம கிட்ட அந்த அறியாமை அப்படின்னு அந்த இருள் போயிடுச்சுன்னா, அதுக்கு பகவான் அது போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, தீபம் என்ற சுடர் வந்து கொடுக்கறதுனால அந்த அறியாமை எல்லாம் போயிட்டு நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து பகவானே நம்மளுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பாங்க. இதுதான் இந்த 4 சதுர் ஸ்லோகாவுடைய இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். உம் அதுதான் இப்ப இந்த அறியாமை இருளை அழித்தல். அன்புடன் பகவானுக்கு நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு அந்த புத்திய வந்து யார் நமக்கு கொடுக்குறாங்க, பகவான் தான் அந்த இன்டெலிஜென்ஸ் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி நம்ம இதயத்துல வந்து எப்படி கொடுப்பாங்க, அந்த இக்னரன்ஸ் அந்த அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போயிட்டு ஞானம் என்னும் தீபத்துல வந்து அவங்க வந்து கொடுக்குறேன் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. விளக்கு கொண்டு அந்த ஞானம் அந்த விளக்கு கொடுத்த உடனே இந்த இன்டெலிஜென்ஸ் நம்ம அந்த ஞானத்தை எல்லாம் எடுத்துக்கிறோம்ல, எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும்னு அது எடுத்த உடனே நம்ம கிட்ட அந்த அறியாமை வந்து போயிடும். அழகா நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும் அந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 4 விஷயங்களும் முடிச்ச பிறகு இது அர்ஜுனர் வந்து ஃபுல் சரணாகதி ஆயிடுவாங்க பகவான் கிட்ட. இத வந்து என்ன சொல்லுவாங்க, பகவான் கிட்ட வந்து பரம் இந்த ஸ்லோகா வந்து இதுவுமே இருக்கும் நம்மளுடைய 10.12 பரம் பிரம்மம் பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விப்பும். அர்ஷர் வந்து கிருஷ்ணர் நீங்க தான் பரம் பிரம்மம், நீங்க தான் உயர்ந்த முழுமையான உண்மை அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அவர்தான் உண்மையாக ஆன்மீக இருப்பிடம் பகவான் தான். அவர் மிகவும் தூய்மையானவர். அவரை அணுகுவதால் நம்மளும் என்ன கிடைக்குது, பகவானை அணுகுறதுனால நமக்கிட்டயும் அந்த தூய்மை வந்து கிடைக்குது. அவர்தான் நித்தியமான பரம புருஷர். அவர் திவ்ய ஆன்மீகமயமானவர். அவர் நம்மள மாதிரி பௌதிக உடல் கண்டிப்பா பகவானுக்கு கிடையாது. அவரு ஆதி தேவர். அனைத்து தேவர்களுக்கும் அவர்தான் வந்து ஆதியானவர். அவருக்கு வந்து அஜம், அவருக்கு பிறப்பு இறப்பு அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து விபூம், எங்கும் பகவான் வந்து பரவியுள்ளார். இப்படின்ற இந்த கருத்தை வந்து அர்ஜுனர் வந்து கம்ப்ளீட் சரணாகதி பகவான் கிட்ட வச்சிருக்காங்க. இது வந்து அர்ஜுனர் வந்து அவரோட சொந்த கருத்து மட்டும் கூறல. இதுல வந்து மத்த ரிஷிகள்லாம் இருக்காங்க. நாரதர், அச்சித்தர், தேவர், வியாசர், இந்த பெரிய முனிவர்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணர் தான் பரம புருஷர் அப்படின்றத ஏற்றுக்கொண்டு வந்து பேசுகின்றார் அப்படின்றத நான் உங்களுக்கு அது முடிச்ச உடனே அதோடைய கண்டினியூஷன் நீங்க சொல்லணும்னு நினைச்சேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இதுல வந்து நம்ம பாக்குறது வந்து நெக்ஸ்ட் இது பார்த்துட்டோமா, இப்ப 4 சத்துர் ஸ்லோகி நம்ம பார்த்துட்டோம். இப்ப வந்து பகவானுடைய விரிவங்கள் இது நம்ம மாதாஜி கூட அப்ப கொஸ்டின் கேட்டாங்களா, அதுதான் இங்க கிருஷ்ணர் கிட்ட இருந்து கோலோக் விருந்தாவனத்துலதான் கிருஷ்ணர் 200 ஃபார்ம்ல இருப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட இருந்துதான் விஷ்ணு நெக்ஸ்ட் அவங்களோட எக்ஸ்பான்ஷன் பாக்குறோம். அவங்க கிட்ட இருந்துதான் அவங்களுடைய விரிவங்கள். இவங்க பலராமர் வருவாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், இவங்க 4 பேர் வருவாங்க. பகவானுடைய 400 ஃபார்ம்ல பகவான் கைகள்ல என்னென்ன இருக்கும்? சங்கு, சக்கரம், கதை, அப்புறம் இன்னொன்னு சார்ங்கம்மா மாதாஜி. பூ. எந்த பூ?
லோட்டஸ் மாதாஜி. ஹரிபோல், லோட்டஸ், தாமரைப்பூ. அதுதான் பகவானுடைய 400 ஃபார்ம்ல இந்த 4 விஷயங்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த டிஃபரன்ஸ் இருக்கும் இங்க. அத வச்சு நம்ம யார் யாரு வசுதேவர், யார் வந்து வாசுதேவர், சங்கர்ஷ்ணர் அப்படின்ற விஷயங்களை வந்து இதுல தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இவங்க கிட்ட இருந்து நாராயணர் வந்தாங்க. இது எல்லாமே வந்து என்னது பகவானுடைய சக்திகள் தான். எல்லாமே பகவான் கிட்ட இருந்துதான் இவங்க எல்லாருமே தோன்றிருக்காங்க அப்படின்றத படிக்கிறோம் அதுல. இது வந்து மகாவிஷ்ணுவின் லீலை. நம்ம பார்த்தோம்ல பகவானுடைய எக்ஸ்பான்ஷன். காரணோதக சாய் விஷ்ணு, க்ஷீரோதக சாய் விஷ்ணு, அப்புறம் காரணா கடல்ல இருக்கிறவங்க கர்ப்போதக சாய் விஷ்ணு. இது வந்து காரணா கடல்ல பகவான் இப்படிதான் வீற்றிருப்பாங்க. அவங்க மூச்சு விடும்போது அந்த ஒவ்வொரு பபிள்ஸா அந்த மூச்சு காற்று இருக்குல்ல, அந்த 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 துகள் அதுல ஒவ்வொரு அண்டங்களா இருக்குமா, அந்த அண்டங்கள்ல இருந்துதான் ஒவ்வொரு குள்ளாரையும் பகவான் வந்து கர்ப்போதக சாய் விஷ்ணுவா உள்ளுக்குள்ள போயிட்டு அங்கிருந்து ஒவ்வொரு பிரம்மா தோன்றிருப்பாங்க. அதுதான் நம்ம இதுல வந்து நம்ம அந்த விஷயத்த பாக்குறோம். அப்புறம் நம்மளோட இதயத்துல வந்து பகவான் வந்து சீரோதக சாய் விஷ்ணுவா வந்து நம்மளோட எல்லாரோட இதயத்திலயுமே பகவான் இருக்காங்க அப்படின்றது இதை சொல்லணும். மகாவிஷ்ணுவின் மூச்சு காற்றில் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் தோன்றுகின்றன. ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் பிரம்மா தோன்றுகின்றார். இப்போ பிரம்மாவும் போச்சுதான் பகவான் கிட்ட இருந்து. இது ஆன்மீக உலகத்திற்கு வெளியே நடக்கும் சிறைச்சாலை போன்றது அப்படின்றது நம்ம இதுல பாத்துக்கிறோம். பகவானுடைய வியாபகங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது இங்க வந்து நம்மளுக்குள்ளார பகவான் எல்லாருடைய இதயத்திலயும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப இங்க இந்த ட்ரீல பாத்தீங்கன்னா இதுல ஒரு அனாலஜி இருக்கு. 2 பறவை இருக்காங்க. ஒரு பறவை மட்டும் என்ன பண்ணுது, ஒவ்வொரு கிளைகளா போயிட்டு அங்க இருக்கிற பழத்தை வந்து ருசிச்சுட்டு இருக்கு. இன்னொரு பறவை அதை மட்டும் தான் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, உம் பகவான் தான் எல்லாத்தையுமே நிர்வகிக்கிறார். எல்லாரோட இதயத்திலயும் இருந்து நம்மளுக்கு அந்த ஃப்ரீ வில் கொடுத்திருக்காங்க பகவான். இதுல வந்து அந்த பேர்ட் என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் அந்த ஃப்ரூட்டை வந்து சாப்பிடுது. நம்மளும் என்ன பண்றோம், ஒவ்வொரு சோலும் இந்த மெட்டீரியலா வந்து அசோசியேட் ஆகி இது கூட இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டு ஒவ்வொரு விஷயங்களா நம்ம வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க, பகவான் இதயத்திலே பரமாத்மா வந்து அந்த ஃப்ரீ வில் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் இந்த கிளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள் மாதிரி மெட்டீரியலா வேற வேற பிளான்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம யோசிக்கலாம். ஒவ்வொரு இடத்துக்கு இந்த பறவை இங்க போகுது, அந்த மரத்துக்கு போய் அதை சுவைக்குது, இந்த கிளைக்கு போய் இதை சுவைக்குது, எல்லாமே பண்ணுதே தவிர அதுக்கு பக்கத்துல இருக்கிற பகவான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. எப்ப நீ என்ன திரும்பி பாப்ப அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அது பக்தி பண்ணி எப்ப நீ என்னோட இடத்துக்கு வருவ அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த மெட்டீரியலா உழன்றுகிட்டு இந்த வேலை பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ற வேலைகள் எல்லாம் நம்ம யாருமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா பகவான் வந்து பரமாத்மாவா இருந்து எல்லா விஷயங்களையும் அவரை வந்து சாட்சியா விட்னஸ் பண்றாங்க, சாங்ஷனும் பண்றாங்க நம்ம பண்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே. சோ கிருஷ்ணர் இந்த உலகத்தை பரமாத்மா மூலம் நிர்வகிக்கிறார். அவர் அனுமதிப்பார் மற்றும் சாட்சி அனுமதியும் கொடுக்கிறாரு, சாட்சி பறவையாவும் நம்மளுக்குள்ளார இருக்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, அவங்க கோலோகத்துல அவங்களுடைய லீலைகளை எப்பவுமே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஓகேவா, ஹரே கிருஷ்ணா. இது வந்து பிரம்மாண்டத்தின் உச்சம், அவன் ஒரு துளி. இதுல வந்து பகவான் வந்து நிறைய விஷயங்கள் வியாபகம். இந்த சாப்டர் ஃபுல்லாவே பகவான் நமக்கு வந்து நிறைய ஆப்புலன்சஸ் தான் வந்து கொடுத்திருப்பாங்க. எதுலலாம் வந்து நான் என்னவா இருக்கேன், 4 வேதங்கள்ல வந்து பகவான் என்னவா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. சாம வேதம் மாதாஜி. உம் ஆமா, மீன்கள்ல வந்து சுறாவா இருக்கேன். இங்க இந்த பிக்சர்ஸ் கொடுத்திருக்காங்கல்ல. வேதங்கள்ல வந்து சாம வேதமா இருக்கேன். தேவர்கள்ல வந்து இந்திரரா இருக்காங்க பகவான். அப்புறம் ஸ்டார்ல வந்து மூணா இருக்காங்க. ஹார்சஸ்ல பார்த்தோம்னா வந்து உச்ரைவாவா இருக்காங்க. எலிஃபண்ட்ல பார்த்தா ஐராவதமா இருக்காங்க. வெப்பன்ல பார்த்தோம்னா தண்டர் போல்ட் அந்த மாதிரி இருக்காங்க. பசுல பார்த்தோம்னா சுரபி பசுவா இருப்பாங்க. அப்புறம் நாகங்கள்ல பார்த்தோம்னா வாசுகியா இருக்காங்க. அதே மாதிரி நிறைய அந்த ஹெட்டட் ஸ்னேக் இருக்கும்ல, ஹூடட் ஸ்னேக், அதுல வந்து அனந்த சேஷுவா இருக்காங்க. பீஸ்ட் அனிமல்லே பார்த்து எதுலலாம் ஒவ்வொரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட பெஸ்டா பகவான் இருப்பாங்க. லயனா இருப்பாங்க. அனிமல்ஸ்ல பார்த்தோம்னா பகவான் லயனா இருப்பாங்க. டிமாண்ட்ல பார்த்தோம்னா பிரகலாதரா இருப்பாங்க. பேர்ட்ஸ்ல பார்த்தோம்னா கருடரா இருப்பாங்க. கிரேட் சேஜஸ்ல பார்த்தோம்னா பிருகுவா இருப்பாங்க.
வைப்ரேஷன் நம்ம சொல்ற அந்த மந்திரங்கள்ல வந்து எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஓம் இருக்கும். அந்த பகவான் என்னவா இருக்காங்க? ஓம் அப்படி அந்தவா இருக்காங்க. சேனாதிபதியில வந்து கார்த்திகேயனா பகவான் இருப்பாங்க. ருத்ரர்ல வந்து சங்கரரா சென்சஸ் நம்ம கிட்ட அதுல மைண்டா பகவான் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துக்கிட்டோம்னா அதுல பெஸ்டா யார் இருப்பாங்க? பகவான் தான் இருப்பாங்க. அப்ப சொல்லுங்க, நம்ம நினைக்கிறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பகவானை பத்தி நினைக்கிறதுக்கும் அவருக்கு பக்தி பண்றதுக்கும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த அப்படியே வெளியில போயிட்டு நம்ம அந்த மரங்கள்ல அந்த பூக்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது பகவானுடைய அந்த அவருடைய எப்படி அத வந்து நமக்கு இங்க அனுப்பி கொடுத்திருக்காங்க. அப்ப ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது அவர் வியாபித்திருக்கிறார் அப்படின்றது இருக்கும். இந்த நீர்நிலைகள்லயே வந்து பகவான் ஓஷனா இருப்பாங்க. மீன்கள்ல வந்து சுறாவா இருப்பாங்க. அவரோட ஐஸ்வர்யங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாமே இத்துணூண்டு தான். அதுக்கே நம்மளுக்கு வந்து இப்படி இருக்கு, மலை மாதிரி இருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ட்ரீல வந்து பேனினா இருப்பாங்க. சேஜஸ்ல அமாங் தேவதாஸ் அதுல பார்த்தோம்னா நாரதரா இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த சாப்டர்ல வந்து பகவான் வந்து கொடுத்திருப்பாங்க. அவங்களுடைய ஆப்புலன்சஸ் இந்த சாப்டர் ஃபுல்லாவே நம்ம மெயினா படிக்கிறது வந்து பகவானுடைய ஆப்புலன்சஸ் தான். அவருடைய வைபவங்கள் தான். இன்னும் இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கு? நம்ம தண்ணி குடிக்கும் போதெல்லாம் பகவானை நினைச்சுக்கணும். காலையில எழுந்து நம்ம சூரியன் அப்படி பார்க்கும் பொழுது பகவான் அவங்களுடைய சக்தி நம்ம வந்து பார்த்து நம்மளும் என்ன பண்ண முடியும்? ஃபீல் பண்ணிக்க முடியும். நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல புத்தர் அவதாரமா? ஆம். விலங்குவதையை தடுக்க வந்தார். புத்தர் பார்த்தோம்னா பகவானுடைய அவதாரம் தான் புத்தாவும். இது வந்து பாகவதத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த கட்ட காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா இந்த அனிமல்ஸ் அந்த வதை இருக்குல்ல, மிருக வதை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்துச்சாம். அவங்க என்ன பண்ணாங்க, சாக்ரிஃபைஸ் பண்றேன்ற பேர்ல வந்து இந்த விலங்குகளை வந்து ரொம்ப வதை பண்ணாங்க. அதை ஸ்டாப் பண்றதுக்காக தான் வந்து புத்தர் வந்து தோன்றினார்கள். ஆனா அந்த உம் யாகங்கள்ல வந்து அனிமல்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. சாக்ரிஃபைஸ்ல வந்து பண்ணுவாங்க. ஆனா எதுக்காக பண்ணுவாங்க? எப்படி இது பண்ணுவாங்கன்னா, அந்த மிருகங்கள் வந்து ரொம்ப பெரியவங்களா ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் வந்து அப்படி குடுத்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா, அதுக்கு அடுத்து அப்கிரேட் ஆகி நல்ல உடல் கிடைக்கிறதுக்காக தான் அப்படி குடுத்திருப்பாங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் பகவான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த புத்த அவதாரமா வந்திருக்காங்க. அவங்களோட மெயின் இதுவே என்னது? நான் வயலன்ஸ். மிருகம் வதை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்திருக்காங்க. நம்ம யோசிப்போம். சரி, பகவான் தான் எல்லாமே நல்ல விஷயங்களா இருக்கே. எதுக்காக வந்து இந்த தீமை ஏன் இருக்கு அப்படின்றது கூட நம்ம யோசிப்போம். அது ஏன் நமக்கு இருக்குன்னா, பகவான் நல்லது. பகவான் வந்து ராமரா வந்தாங்க. அவங்க வரும்பொழுது யாரு வந்தாங்க? ராவணனும் சேர்ந்துதான் வந்தாங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பகவான் நமக்கு அந்த ஃப்ரீ வில், அந்த ஃப்ரீடம் நமக்கு குடுத்திருக்காங்கல்ல. நம்ம எத சூஸ் பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பகவான் வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நம்ம எது போகிறோம்? ஏன்னா இது எதுவுமே வந்து பக்தின்றது வந்து யாரும் யாரும் வற்புறுத்தி வரக்கூடிய விஷயம் கிடையாது. இயல்பா நம்ம வந்து இயல்பா வரணும். நம்ம வந்து பகவானுக்கு பக்தி பண்ணணும் அப்படின்றது அந்த அன்பு தொண்டு வந்து எப்படி இருக்கணும்னா இயல்பா வரணும் அப்படின்றதையும் நம்ம இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா. பீதாம்பரம் ஏன்? ஏன்னா பகவானுக்கு வந்து இடுப்புல பாத்தீங்கன்னா அவருக்கு மஞ்சள் நிற ஆடை வந்து அந்த பட்டு வஸ்திரம் வந்து இருக்கும். அவங்களுக்கு வந்து ரொம்ப பிரியமான விஷயம். கிருஷ்ணருக்கு பிடித்த நிறமும் வந்து எல்லோ கலர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த குரு பரம்பரை நம்ம வந்து படிக்கிறது எங்க? நம்ம பகவத்கீதா படிக்கிறோம். அதுவும் நம்ம எப்படி படிக்கிறோம்? ஆஸ் இட் இஸ், உள்ளது உள்ளபடி நம்மளுக்கு அதுவும் சீட பரம்பரை மூலியமா நம்ம படிக்கிறோம். நம்மளுடைய ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் அவர் குரு சீர பரம்பரையில மூலயமா நமக்கு இந்த கிளாஸ் அது கூட கனெக்ட் ஆகி பரம்பரை கூட கனெக்ட் ஆகி தான் நம்ம இந்த கிளாஸ் பண்றோம். இப்படி பண்ணும் போதுதான் வந்து என்னது, அங்க என்ன பகவான் சொல்லியிருக்காங்களோ அந்த விஷயங்கள் தான் இவங்க கொண்டு வருவாங்க. லைக் எப்படின்னா உம் லெட்டர் வந்து என்ன பண்ணுவாங்க, போஸ்ட் ஆபீஸ்ல இருந்து அந்த போஸ்ட்மேன் வந்து என்ன பண்ணுவாங்க, இருக்கிறத அப்படியே கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. அதுதான் இவங்க பண்ணுவாங்க எப்பயுமே. பிரபுபாதா அவங்க வந்து அவங்களுடைய லெக்சர்ல கூட சொல்லுவாங்க, நான் வந்து போஸ்ட்மேன், பகவான் அங்க கொடுத்திருக்க விஷயத்த நான் உங்களுக்கு இங்க கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்றதுதான் சொல்லுவாங்க. நோ அடிஷன், நோ டெலிஷன், நத்திங். அங்க கொடுத்திருக்கிறது தான் இங்க கொடுத்திருப்பாங்க. அவங்களோட கற்பனைகளோ அவங்களுக்கு சொந்த கருத்துக்களையோ எழுதி அவங்க எதுவும் பண்ணவே மாட்டாங்க. அதிகாரப்பூர்வமான ஆச்சாரியர்கிட்ட கேட்கறது தான் வந்து என்னது நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதையும் இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ராங்கா இது தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா.
நடைமுறை பயன்பாடு. சோ ஓம் தத் சத். நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஏன்னா இந்த கலியுகத்துடைய தர்மம் 4 யுகங்களுக்கும் ஒவ்வொரு யுகத்திலயும் ஒவ்வொரு தர்மம் இருந்துச்சு. இப்ப நம்ம இருக்கிறது வந்து கலியுகம். கலியுகத்துடைய தர்மம் நம்மளால ஃபயர் சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது. கோவில் வழிபாடு, கோவில் கட்டுறது, தாமம் பண்றது இதெல்லாம் நம்மளுக்கு முடியாது. ஏன்னா அந்தந்த காலகட்டத்தில இருந்து அவங்களாலதான் அது முடியும். நம்ம இருக்கிறது கலியுகம். நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். இந்த மகாமந்திரம்ன்றது வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. அந்த ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே அப்படின்றத சொல்லும் பொழுது இதுல வந்து நம்ம கேக்குறோம், ராதாரணி அம்மா கிருஷ்ணா என்ன உங்களுடைய சேவையில வந்து ஈடுபடுத்திக்கோங்க அப்படின்னு வந்து அவங்க கிட்ட கேக்குறோம் நம்ம. அப்படி நம்ம சொல்றது என்னவாகும்னா, அந்த கோலோக சாட் நம்ம கிருஷ்ண கோலோக விருந்தாவனத்துக்கு போகிறதுக்கு நம்ம இந்த ஆத்மா வந்து பகவானுடைய இருப்பிடமான அந்த அபோர்டு பகவானுடைய கோலோகத்துக்கு போகணும்னா இங்க இருந்து நம்ம பகவானை கனெக்ட் பண்ணணும்ல. அது எது கனெக்ட் பண்ணும்னா இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான். அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்மளோட ஹார்ட் வந்து என்னவாகும்னா, நம்ம கிட்ட அந்த இம்பியூரிட்டிஸ் ரொம்ப நாளா இருக்கு. அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் என்னவாகும்? அதெல்லாம் ஃபயர்ல பொசுங்கி போயிடும் ஃபுல்லாவே. போயிட்டு நம்ம கிட்ட அந்த பியூரிட்டி கிடைச்சி நம்ம இந்த பக்தி பாதையில இன்னும் கொஞ்சம் நல்ல பக்தி பண்றதுக்கு இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் நம்மளுக்கு உச்சரிக்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவுமே பிரேயர் வச்சுக்கணும். நம்ம இந்த பஞ்ச தத்துவம் மகா மந்திரம், இந்த பஞ்ச தத்வாஸ் இவங்க கிட்ட ப்ரே பண்ணிக்கணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத்த கதாதார சிவாசாதி கௌர பக்த பிருந்தா இவங்க கிட்ட பிரேயர்ஸ் வச்சுக்கிட்டு நம்ம மந்திரம் சொல்லும் பொழுது அந்த மந்திரம் நமக்கு என்ன பண்ணும்? நம்ம ஏதாவது சிறு சிறு தவறு இருந்தாலும் அவங்க அதை போக்கி கொடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. சொல்லுங்க ஹரே மாதாஜி. மாதாஜி, ஓம் தத்சத் அப்படின்னா என்ன மீனிங் மாதாஜி? பகவானுடைய இந்த ஒரு நிமிஷம் மாதாஜி, நம்ம இதை முடிச்சிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா ஓகே. கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. अनंत कोटि भक्त वृंद की जय. जय श्रील प्रभुपादा की जय. जय रामाचार्य हरिदास ठाकुर की जय. जय हरे कृष्ण महामंत्र की जय. जय श्री चैतन्य महाप्रभु की जय. जय भगवत गीता और भागवत ग्रंथ की जय. जय श्री श्री राधा गोविंदर की जय. जय अयोध्या श्री राम लल्ला की जय. जय गौर प्रेमानंदे हरि हरि बोल. हरे बोल. कृष्णा. हरे कृष्णा माताजी. 1 निमिषம்.